கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது கூட தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். அன்புள்ள பரலோக பிதாவே, நாங்கள் பேசுகின்ற இந்த ஒவ்வொரு நிமிஷமும் உடைய கரங்கள் எங்களை காத்து வழிநடத்துமாறு ஜெபிக்கிறேன். அது மாத்திரமில்லாமல் அப்பா, நீங்கள் பேசுகிற அந்த வார்த்தை இருபுறம் கருக்குள்ள பட்டயமாகிய எங்களுடைய ஊனை, எங்களுடைய ஆத்மாவை ஊடுருவி செய்கிற அந்த வார்த்தையை எங்களை வழிநடத்தட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். இப்பொழுது கூட நீதிமொழி 3வது அதிகாரத்திலே 11வது வசனத்தை நாம் படிப்போம். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. சிட்சை அப்படின்போது எப்படி ஒரு தகப்பன் ஒரு குழந்தையை சிட்சிப்பாரோ, ஒரு பிள்ளையை சிட்சிப்பாரோ, அதுபோல் பிதாவாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சிட்சிக்கிறவராக இருக்கிறாரு. அது மாத்திரம் ஒரு தகப்பன் இருக்கார். ஒரு குழந்தை ஸ்கூலில் போய் திருடிட்டு வந்துருச்சுன்னா தகப்பன் ஆசையாக நல்ல பிள்ளைமா நீ திருடிட்டு வந்துட்டேன்னு சொல்ல மாட்டார். கண்டிப்பாக அடிப்பார், அடித்து திருத்துவார். இனிமேல் இப்படி நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுவார். அதுபோல் நாம் பாவத்தை செய்யும்போது அவர் நம்மை சிட்சித்து நம்மளை அதிலேருந்து சரிப்படுத்துகிறவராக இருக்கார். அவர் சொல்கிறாரு, நான் அப்படியே விட்டுட்டா நீ வேசியின் பிள்ளையாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலையும் சிட்சை இருக்கா இல்லையான்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எப்படி டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியும்? மேபி அது நோயாக இருக்கலாம், பணத்தில் லாஸாக இருக்கலாம். ஒரு சிறுகதையை நான் பார்த்தேன். ஒருத்தர் ஏழை ஃபேமிலி தான். அவர் என்ன பண்ணுறாரு, பஞ்சரெல்லாம் ஒட்டி தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையை ரன் பண்ணுறாரு. அப்படி ரன் பண்ணும்போது அவங்க ஒய்ஃப் ரொம்ப திட்டுறாங்க. நீ இவ்வளோதான் நீ சம்பாதிக்கிற, பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலை, இது பண்ண முடியல, நீ என்னத்தை சம்பாதிக்கிற அப்படின் போது அவர் யோசிக்கிறாரு, சரி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோட்டில் முள்ளாக போட்டுறாரு. முள்ளாக போட்டோன்னே என்ன ஆயிடுது, வர்ற வண்டியெல்லாம் அதில் பஞ்சர் ஆயிடுது. உடனே இவர் கடை தான் முன்னாடி இருக்குது, உடனே பஞ்சர் ஓட்டுறாங்க. இப்படியே ஒவ்வொரு நாளும் அவர் சம்பாதிக்கிறாரு. சம்பாதிச்சு நல்லா காசு வர இதை பார்த்தவர் ஒருத்தர் சொல்கிறாரு, நீ இப்படி உன்னோட ரோட்டில் நீ அழகாக என்ன பண்ணுற, ஒரு ஆணியை போட்டுற, அது பஞ்சர் ஆயிடுது, உடனே நீ பஞ்சர் பார்த்து இவ்வளோ பணம் சம்பாதிக்கிறது தப்பு, வேணாம் விட்டுருன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் அதை கேட்கவே இல்லை. கடைசியில் என்ன தெரியுமா பண்ணுறாரு, இப்படியே சம்பாதிச்சு நீ தாண்டா பிழைக்க தெரியாதவன்னு சொல்லிட்டு அவர் மனசில் நினச்சிட்டு விட்டுறாரு. ஒரு நாள் அவருடைய பிள்ளைக்கு உடம்புக்கு முடியாமல் போகுது. உடம்புக்கு முடியாமல் போகும்போது அவர் உடனே நினைக்கிறாரு, ஐயோ நான் என்ன செய்வேன், அதுவும் டாக்டர் சொல்லிட்டார் இந்த பிள்ளையை காப்பாற்றவே முடியாது, ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்குன்னு. இவருக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி பணமும் கிடையாது. உடனே அவர் நினைக்கிறாரு, ஓ தேவனே, ஒரு நாள் நீங்கள் எச்சரிச்சிங்கல்லவா, எனக்கு உணரப்படுன்னு நான் கேட்கவே இல்லை, இப்போ என் பிள்ளையை நான் காப்பாற்றணுமேன்னு சொல்லி அவர் கடவுளுக்கு முன்னாடி தேவனுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்குறாரு. தேவனே என்னை மன்னிங்க, நான் உணர்வற்றவனாக இருந்துட்டேன், இப்போ நான் உணர்றேன், எனக்கு உதவி செய்யணும் போது தேவன் கிருபையாக அந்த பிள்ளையை சுகமாக்குறாரு. இது மாதிரி தாங்க நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் என்ன தவறுகள் நம்ம செய்கிறோம், எதனால் ஒரு நோய் வருது, எதனால் ஒரு பண லாஸ் வருதுன்னு என்றைக்காவது நம்ம யோசித்து பார்த்துருக்கோமா? என்றைக்காவது நம்ம தேவனிடத்தில் போய் விசாரிச்சிருக்கோமா, ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லி? ஒன்றுமே இல்லை. இயேசு கிறிஸ்துவை பார்த்தா நிறைய காரியங்கள் நான் யோசித்து மெடிடேட் பண்ணும்போது சிறு வயதிலே நான் யோசிப்பேன், ஏசப்பா உங்களுக்கு மட்டும் உடம்புக்கு முடியாமல் போகவே இல்லையே, நல்லா தானே இருந்திருக்கீங்க, எனக்கு மட்டும் ஏன் உடம்புக்கு முடியாமல் போகுது, ஃபீவர் வருது. நான் ஒரு 8th ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதெல்லாம் கேட்பேன் அவர்கிட்ட. அப்போ சில காரியங்கள் என்னோட பேச ஆரம்பிப்பார். அப்போல்லாம் பாவம் ஆத்மா சாகும்ன்ற ஒரு பெரிய சத்தியம்லாம் தெரியாது, சின்ன பிள்ளை தானே அப்போ. ஆனால் வளர ஆவிக்குரிய வளர்ச்சியில் கடந்து செல்லும்போது தான் தேவன் சில காரியங்களை வெளிப்படுத்தினார். அதான் சத்தியத்தை அறிவீர்கள், அது என்ன பண்ணுவோம், உங்களை விடுதலையாக்கும். தேவனை அறிகிற அறிவு தான் என்ன பண்ணும், விடுதலையாக்கும். அந்த அறிகிற அறிவு எங்கே கொண்டு போகும் அப்படின்னா, என்னுடைய ஆத்துமாவை முற்றிலுமாய் நன்மைக்கு நேரான ஒரு பாதையில் நம்மளை கடந்து செல்ல பண்ணுறது. அது மாத்திரம் இல்லை, எபிரேயர் 12வது அதிகாரத்தில் வசனம் சொல்கிறது, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுறாரோ, எபிரேயர் 12:6வது வசனம், கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கும் சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள்னு சொல்கிறாரு. நல்லா தெரிஞ்சுக்க, அவர் யார்கிட்ட அன்பு வச்சுருக்காரோ அவங்கள தான் அவர் சிச்சிப்பார். ஏன்னா அவன் பாவம் செஞ்சிடக்கூடாது, அவன் வேசியின் பிள்ளையாக மாறிடக்கூடாது அப்படின்ட்டு. அது மாத்திரம் இல்லை, 8வது வசனத்தில் எல்லாரும்
கிடைக்கும் சிச்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? புத்திரராக இராமல் வேசியின் பிள்ளைகளாக இருப்பீர்கள் அப்படின்றார். வேசியின் பிள்ளையாக மாறிடுவேன், நீ ப்ராஸ்டியூட்டாக மாறிடுவேன், நீ பாவம் செய்யலாம், உன்னுடைய ஆத்துமா என்ன பண்ணும்? பாவம் செஞ்சே செத்து போயிடும். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க, நாம் பிழைத்திருக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? பாருங்க, அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ நம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். சரிதானா? பாருங்க, 10வது வசனத்தில் சொல்லப்படுது, அவருடைய பரிசுத்தத்தில் நம்ம பங்குள்ளவர்களை, பங்குன்னா என்ன சொல்கிறது? பார்ட்னர் ஆஃப் த ஹோலினஸில் பார்ட்னராக இருக்கிறதுக்காக அவர் என்ன பண்ணாராம்? நம்மளை சிட்சிக்கிறாராம். இப்போயாவது நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆராய்ந்து பார்த்து கேட்போமா? பரிசுத்த ஆவியானது, இந்த பணம் எதுக்கு எனக்கு, இந்த லாஸு, இந்த நோய் ஏன் எனக்கு இது வந்துச்சு அப்படின்னு நம்ம விசாரித்து நாம் கேட்போமானால் அவர் கண்டிப்பாக இது பாவமா சாவமா, இல்லை நீ என்ன இந்த நிமிஷத்தில் பாவம் செய்கிறாய் என்று சொல்லி நமக்கு உணர்த்தி நம்மை நேரான பாதையிலே நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். இப்பொழுது கூட நம்முடைய தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபிப்போம். அன்புள்ள பரலோக பிதாவே, நாங்கள் கேட்ட இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இப்பொழுது கூட சிட்சிக்கிறார் என்ற வார்த்தையை நாங்கள் பார்த்தோம். உடைய அன்பினால் எங்களை சிட்சிக்கிறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. எதனால் நீ சிட்சிக்கிறீர் என்று ஒவ்வொரு நாளும் நாங்கள் விசாரித்து அப்பா அதிலே நாங்கள் இன்னுமாய் முன்னேறி செல்ல நீங்கள் உதவி செய்யுங்க, எங்களை நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன்.